Hello friends, welcome to my channel. Hello, இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா வார்த்தை ஜாலம்னு ஒரு சென்டென்ஸ் சொல்ல போறேன். அது வந்து இந்த தம்பி கரெக்ட்டா சொல்றாங்களா என்னன்னு பார்க்கணும். தம்பி இப்போ நான் சொல்றது வந்து நீ ஃபாஸ்டா சொல்லணும், ஓகேவா? சொல்லுங்க. பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. ஒரு சென்டென்ஸ். பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. இத வந்து ஃபாஸ்டா நீங்க சொல்லணும். பீட்டர் பைப்பர் பெக்கடுதா என்னது? பீட்டர் பைப்பர் picked a peck of பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. தடுமாறாம சொல்லணும், கரெக்ட்டா சொல்லணும். பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. சரி இருங்க தம்பி, நான் சொல்றேன் இப்ப. ஸ்பீடா சொல்ல பாருங்க. பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. இந்த மாதிரி தடுமாறாம சொல்லுங்க பார்க்கலாம். பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. பீட்டர் பைப்பர் picked a peck of pickled pea. Yes.